ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி எப்படி பீட்ரூட் ஜூஸ் செய்யுதுன்னு பார்க்க போகிறோங்க. அதுக்காக நான் ஒரு பீட்ரூட் எடுத்துருக்கேன். இது மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி சேர்த்துக்குங்க. இது வந்து ஒரு பெரிய பீட்ரூட், ரொம்ப பெருசில் ஒரு மீடியம் சைஸ் இருக்கும். அது கூட வந்து ஒரு சின்ன துண்டு இஞ்சி அது கட் பண்ணி வச்சுருக்கோம், அது சேர்த்துக்கலாம். அப்புறம் அது கூட பார்த்திங்கன்னா சுகர். இதுக்கு பதில் வந்து நீங்கள் சுகர் வேணாம்னு நினச்சிங்கன்னா இதை ஸ்கிப் பண்ணிவிட்டு லாஸ்ட்டு எல்லாத்தையும் கிரைண்ட் பண்ணிவிட்டு அந்த நேரத்தில் வந்து நீங்கள் ஹனி சேர்த்துக்கலாம். அப்புறம் இது கூட ஒரு 1/2 கிளாஸஸ் அளவு தண்ணி சேர்த்துக்கணும். இதை நல்லா கிரைண்ட் பண்ணிவிட்டு வந்துடலாம். அவ்வளோதாங்க, நான் கிரைண்ட் பண்ணி ஃபில்ட்ரு பண்ணி வச்சுட்டேன். கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்களும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துங்க. அது உங்களோட விருப்பம், ஃபில்ட்ரு பண்ணுறதும் அப்படியே குடிக்கிறதும். நான் வந்து ஃபில்ட்ரு பண்ணியிருக்கேன். இதை வந்து நம்ம இப்போ சர்வ் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளுடைய பீட்ரூட் ஜூஸ் ரெடி ஆகிடுச்சு. இது கூட பார்த்திங்கன்னா ஒரு 1/2 லெமன் கிட்ட சேர்த்துறேன். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. நீங்கள் ஹனி சேர்த்துறதா இருந்தால் சுகருக்கு அங்கே ஸ்கிப் பண்ணிவிட்டு இந்த நேரத்தில் நீங்கள் ஹனி சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, நம்மளுடைய அருமையான ஹெல்த்தியான பீட்ரூட் ஜூஸ் ரெடி ஆகிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள், எனக்கு தெரியப்படுத்துங்க. தேங்க்யூ.